டேய் திருட்டு தேப்பையில என் வீடியோவை திருடி நீ வீடியோ போட்டுருக்கா. போய் போய் பிச்சை ஏறலைங்க, போய் தொங்குடா போய் புறம்போக்கு நாய. சோத்துல நீங்க சோத்துல உப்பு போடுத்தீங்கடா புறம்போக்கு பரதேசி நாய. என் வீடியோ திருடி போட்டு வச்சுக்கிறேன். இத்தனை நாளா தம்ப்நெயில் யூஸ் பண்ணேன். இப்ப இது என் கண்டென்ட் எடுத்து போட்டுட்டு இருந்த பேசி, இப்ப வீடியோவது போட்டியா? இரு ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணு, அந்த வீடியோ தானா டெலிட் ஆகிற மாதிரி நான் பண்ணி விட்டுறேன். நீ என்னடா என் வீடியோவை திருடி நீ போடுறது? இலாகாயி டைம் சேனல்ல ஏன் நேற்று நான் போட்டு லைவ் நானே ஓபன் பண்ணி விட்டேன். போய் பாருங்க, பாக்குறவங்களாம் பாருங்க. என்னுடைய நான் எப்பவுமே மறைச்சு வாழ்ற மாட்டேன் மற்றவங்களாட்ட. எது இருக்குதோ அதை அப்படியே நான் காட்டிக்கிறவன் தான் நான். சரியா? வந்து வெளியே ஒரு வேஷம் போட்டு மூஞ்சி கூட காட்டி வீடியோ போடுறதுக்கு வக்குமை இல்லை. நீ எல்லாம் வந்து என்ன பேசுறடா? போடா டேய் போடா. நீ எல்லாம் வெகு நாளெல்லாம் இருக்க மாட்டேன். கூடி சீக்கிரம் பாரு என்ன நடக்குன்னு.